ஏபிசி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் நேற்று ஒன்றிய அரசு நிறுவனங்களில் ஒன்றான தூர்தர்ஷன்ல ஒரு அந்த ப்ரோக்ராம்ல கலந்து கொண்டார். ஹிந்தி மாத நிகழ்ச்சி ஒண்ணு. அந்த நிகழ்ச்சியை தொடங்கும் போதே கடுமையா ஒரு மாநிலத்துல அதிகாரப்பூர்வமா அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ், தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கே கண்டிச்சு கண்டனம் தெரிவிச்சாங்க. அந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது தெற்கினும் அதர் சிறந்த திராவிட அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தாம, மேல இருக்கக்கூடிய வார்த்தையும் கீழே இருக்கக்கூடிய வார்த்தையும் தெளிவா பாடக்கூடியவங்க, அந்த திராவிட அப்படின்ற அந்த வார்த்தை வரும்போது அவங்க மழுப்பி அதை தவிர்த்துட்டு கடந்து அந்த பாடலை பாடுறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஒழுக்கமற்ற சட்ட விதிகளுக்கு மீறிய செயல். இதற்கு ஆளுநரை தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோருமே இதை கண்டிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஒன்றிய அரசு இந்த ஆளுநரை நீக்க வேண்டும், கவர்னர் பதவியிலிருந்து இந்த ஆளுநரை நீக்க வேண்டும், அல்லது இவரை வேறு மாநிலத்துக்கு திரும்ப எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு பெரிய கோரிக்கையை வச்சிருக்காங்க. இந்த ஆளுநர் சட்டமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் போது ஒரு மாநிலத்தினுடைய ஆட்சியில அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு நிதிநிலை அறிக்கையை தயார் பண்ணி அதுல இந்தந்த பேர்லாம் கொடுத்தா அதெல்லாம் அவர் படிக்காம தவிர்த்துட்டு, திராவிடன்ற வார்த்தையை படிக்காம தவிர்த்துட்டு கடந்து போறாங்க. அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு அப்படின்ற அந்த பெயரை தவிர்த்துட்டு அவர் தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாத்தி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டாரு. அதுக்கெல்லாம் அவருக்கு கடுமையா கண்டனம் வந்தது. அந்த கண்டனத்தினுடைய அடிப்படையில அவர் திரும்ப தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவரையே எழுத ஆரம்பிச்சார், மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தின் மீதும் அந்த திராவிட சித்தாந்தத்தின் மீதும் கருத்தியல் மீதும் உங்களுக்கு முரண்பாடு இருக்குது. அந்த முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நீங்க கருத்தியல் ரீதியா முரண்பாட நீங்க பேசலாம், விவாதிக்கலாம். ஆனா ஒரு ஆளுநரா இருந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல நீங்க இருந்து கொண்டு, தமிழ்நாடு அரசு செலவுல நீங்க வாழ்ந்து கொண்டு தமிழ்நாடு அரசாங்கத்தை விமர்சனம் செய்வது என்பது மிக கடுமையாக கண்டிக்கக்கூடியது. அதுவும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு தேசிய கீதம் ஜனகணமன ரவீந்திரநாத் தாகூர் எழுதுறது, அது எப்படி ஒரு அரசியல் சட்ட மரபுபடி சரியானதோ அதே போன்று மாநில அரசாங்கம் தயாரித்த தமிழ்த்தாழ் வாழ்த்து என்பது அதை எழுத்து பிறடாமல் வாசிக்கணும், பாடணும் என்பது சட்டப்படி இயற்றப்பட்ட பாடல். அது அந்த பாடலை முறையாக பாடாமல் அதை வார்த்தைகளை விட்டு தவிர்த்துட்டு பாடுவது என்பது சட்டப்படி குற்றம். ஒரு ஆளுநர் அதை செய்வது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இந்த ஆளுநருக்கு வன்மம் இருக்கிறது என்றால் ஒரு அரசாங்க கருத்தியல வன்மம் இருக்கு. திராவிட கருத்தியல்ல நீங்க ஆரிய பண்பாட்டை கொன்றவர், உங்களுக்கு ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் ஒரு நேர் எதிரான முரண்பாடு இருக்குது, கொள்கைகள் ரீதியா வேறானது. ஆனா இங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி முதலமைச்சர், அந்த முதலமைச்சருக்கு ஒரு கொள்கை இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கொள்கையை சார்ந்தது, உங்க கொள்கைக்கு நேர் எதிரானது. அந்த கொள்கையை நம்பி அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அந்த கொள்கைக்காக தான் ஓட்டு போடுறாங்க, உங்களுக்கு ஓட்டு போடல. அப்படின்னா அந்த கொள்கை சார்ந்த விஷயங்களை நீங்க ஒரு ஆளுநரை அரசாங்க பிரதிநிதியா உட்கார்ந்துகிட்டு நீங்க எதிர்கட்சி தலைவர் செயல்படுற மாதிரியே எங்க ஊரு பில்டிங்ல நீங்க உட்கார்ந்துகிட்டு, பீகார்ல உட்கார்ந்துகிட்டு எங்களுக்கு பாடம் நடத்துவீங்களா? இல்ல பீகார்ல உங்களுக்கு அவ்வளவு பெரிய அறிவு ஞானம்லாம் இருக்கா? யார் வீட்டு மண்ணுல உட்கார்ந்துகிட்டு, யார் வீட்டு இடங்கள்ல உட்கார்ந்துகிட்டு நீங்க எங்களுக்கு வகுப்பு எடுக்கிறீங்க? டெய்லி போற இடங்கள் பூரா ஒரு அரசாங்கத்தை எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் செய்வது போன்ற நீங்க விமர்சனம் செய்துட்டு இருக்கிறீங்க. இது திட்டமிட்டு, அதாவது RSS திட்டம் இது. இந்த திட்டத்துல இங்க சில அரசியல் கட்சிகளும் பலியாயிருக்கிறது, இவர்களுடைய கருத்துக்கு உடன்பாடாகிறது. கடந்த 10ஆம் தேதி ஒரு சினிமா நிகழ்ச்சி, அந்த சினிமா நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கலந்து கொண்டார். அதுல தமிழ்த்தாழ் வாழ்த்து பாடும்போது அப்ப அந்த திராவிடம் என்ற வார்த்தையை தவிர்த்துட்டு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போட்டு அந்த பாடலை பாடியிருக்காங்க. அப்போது பேராசிரியர் ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் சீமான் மீது வழக்கு போட திட்டமிட்டிருக்கிறேன், திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் சீமான் மீது வழக்கு போடப்படும், ஏன் என்றால் அது அரசாங்கத்தினுடைய பாடல், அரசாங்கத்தினுடைய கொள்கை பாடல். ஒரு நிகழ்ச்சியில தொடங்கும் போது தமிழ்த்தாழ் வாழ்த்தையும், ஒரு நிகழ்ச்சியை முடிவு பெறும் போது தேசிய கீதமும் பாடுவது என்பது சட்டம், மரபு. அதை பின்பற்றியே தீர வேண்டும். எந்த மனிதனா இருந்தாலும், இந்த நாட்டில் குடிமகனா பிறந்த எந்த மனிதனும்
அந்த பாடலை பின்பற்றியே தீர வேண்டும். அதை நீங்க மாத்தி திரித்து உங்களுக்கு பிடித்த மாதிரிலாம் அதுல பாடுவது சட்டப்படி குற்றம். அப்ப அந்த திராவிடம் என்ற வார்த்தைக்கு ஆளுநருக்கு எவ்வளவு பெரிய எரிச்சலும் கோபமும் கருத்தியல் முரண்பாடும் இருக்கிறதோ அதே முரண்பாடு சீமானுக்கும் இருக்குது. இப்ப இவர்கள் மீது எல்லாம் கடுமையான விமர்சனம் எழுந்திருக்கிறது. இப்ப தமிழ்நாடு மக்கள் என்னன்னு கேட்டா எல்லா மத்தியிலுமே இது பேசும் பொருளா மாறிட்டு இருக்குது. இன்னைக்கு நேத்தே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பா தூர்தர்ஷன அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாணவர் அணியினர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ந்து இந்த மாதிரியான போராட்டங்கள் இனிமே வெடிக்க போகுது. இது ஆளுநர் தமிழர்களுடைய பல்சர், அதாவது அவங்க எப்படி இருக்காங்க நாம தூண்டி பார்ப்போம், கோவப்பட்டாங்க வெகுண்டு எழுந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அப்படியே பின்வாங்கிறது. மன்னிப்பு கடிதம் மன்னிப்பு எழுதுவது மன்னிப்பு கேட்டுக்கொள்வது என்பது அது அவங்களுடைய பிறவி குணம். சாவர்கள் முதல் எல்லாமே அவங்க வெள்ளைக்காரர்கள்ட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததுல இருந்து அவங்களுடைய பிறவி குணம், அது விட்டுரும். ஆனா அவர்கள் ஏன் தொடர்ந்து இது போன்ற திராவிட இயக்கங்களுக்கு எதிரான திராவிட சித்தாந்தங்களுக்கு எதிரான ஒரு கருத்தியலை நீங்க பரப்ப வேண்டும் என்றால் நீங்க உங்களுக்கான தளம் இருக்குது. நீங்க தனியா ஒரு மீட்டிங் போடுங்க, தனியா ஒரு கொள்கையை பேசுங்க, தனியா விவாதம் பண்ணுங்க, அது உங்களை சார்ந்தது. ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு செய்யுங்கள் அந்த வேலையை. சாதாரணமான ஒரு திராவிட இயக்க தொண்டகிட்ட நீங்க வாங்க, கருத்தியல் ரீதியா பேசுவோம். அது உங்களால முடியாது. ஆளுநர் அவர்களே, மீண்டும் ஒரு முறை அறிஞர் அண்ணா சொன்னது போல் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் வீண். அதனால் எங்கள் மாநிலத்திற்கு கவர்னர் என்ற ஒரு பொறுப்பே பதவியே தேவையில்லை என்ற கோஷம் மீண்டும் எழப்போகிறது உங்களுடைய நடவடிக்கையினால். நன்றி, வணக்கம்.